நான் சொல்ல போற 4 காமன் மிஸ்டேக்ஸ் என்னன்னு நீங்க தெரியாம வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல அதுக்காக நீங்க ஃபீல் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா ரிக்ரெட் பண்ண மாட்டீங்க. வீடே எந்திரிக்க மாட்டேங்குது. வீடு எந்திரிக்கணுமா? நமக்கு அப்புறம் ஆரம்பிச்சாங்க மலை எந்திரிச்சிட்டு இருக்கு வீடு. இங்க வீடே எந்திரிக்க மாட்டேங்குது. The first common mistake பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே ஜன்னலுக்கு மேல சன்ஷெட் கொடுக்காம இருக்கிறதுனால ஹெவி ஹீட், ரெண்டாவது மழை பெஞ்சுன்னா தண்ணி உள்ள வர்றதுனால உங்களோட இன்டீரியர் அண்ட் உங்களோட பீஸ் இது ரெண்டுமே கொலாப்ஸ் பண்ணி விட்டுருதுங்க. ரெண்டாவது காமன் மிஸ்டேக், நம்ம வீட்டில் டைனிங்க்கு பக்கத்தில் ஹேண்ட் வாஷ்க்கு ஆகட்டும் யூட்டிலிட்டிக்கு ஆகட்டும் இது ரெண்டுத்துக்குமே ப்ராப்பரான ஸ்பேஸே கொடுக்காதனால உங்களுக்கு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. மூணாவது பெரிய காமன் மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட்டை வந்து டைனிங்க்கு பக்கத்துலையும் லிவிங் ரூமுக்கு பக்கத்துலையும் கொடுக்கறதுனால சம்டைம்ஸ் ரொம்ப டிஸ்கஸ்டிங்கான ஸ்மெல் வர்றதுனால அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவாங்க. இது சாப்பிட்ற டைம் இருந்தால் யோசிச்சு பாருங்கள், ரொம்ப அன்ஈஸியாக இருக்கும். நாலாவது காமன் மிஸ்டேக் பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் நமக்கு தேவைப்பட போகிற ப்ரொவிஷன்ஸை இப்படி ஐடியா பண்ணாமல் விடுறது. அதுக்காக அவங்க ஃபியூச்சரில் இப்போ செலவு பண்ணுறதுல 5 மடங்கு அதிகமாக செலவு பண்ணி ட்ரில் பண்ணி ஹோல் போட்டு நிறைய செலவு பண்ணுவாங்க. சோலாராக இருக்கலாம், இன்வெர்டர்ஸாக இருக்கலாம், எனி ப்ரொவிஷன்ஸை நீங்கள் கொஞ்சம் ப்ரீவியஸாகவே ஐடியா பண்ணி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான காமன் மிஸ்டேக்ஸை நீங்கள் கட்ட போகிற வீட்டுக்கு நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு ஆர்கிடெக்டை ஹையர் பண்ணி உங்களோட வீட்டுக்கு டிசைன் வாங்கலாம், கன்சல்டன்சி வாங்கலாம். ஸோ உங்களுக்கு எங்களோட ஆர்கிடெக்சர் கன்சல்டன்சி வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.